வணக்கம். இன்னைக்கு நம்ம பிரண்டை சட்னி பண்ண போறோங்க. அதுக்கு வேண்டிய பொருட்கள் பிரண்டை, புளி, பச்சை மிளகாய் 2, ஒரு 4 பத்து தேங்காய், ஒரு 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ருசிக்கேற்ற உப்பு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி. தாளிக்கிறதுக்கு காஞ்ச மிளகாய், கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம், உளுத்தம்பருப்பு. இப்போ பிரண்டை சட்னி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். பிரண்டை க்ளீன் பண்ணும்போது பார்த்து பண்ணணுங்க. கையெல்லாம் அரிக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிண்டு அப்புறமா இது போல் இப்படி பண்ணி நார் எடுக்கணுங்க. நார் எடுத்தால் நீட்டாக வந்துடுங்க. இது போல் நார் எடுக்கணுங்க. இப்போ நான் எல்லாமே நார் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. அடுப்பு ஏற்றுறேன். ஏற்றி வைக்கலாம். எட்டி காஞ்சது. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. முதல்ல பிரண்டை வதக்கலாங்க. பிரண்டை ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. வைட்டமின், கால்சியம் சத்து கம்மியாக இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாளோ 15 நாளைக்கு ஒரு நாளோ சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. எலும்பு தேய்மானம் இருக்கிறவங்க கூட சாப்பிட்லாங்க. எலும்புக்கு ரொம்ப நல்லது. கொஞ்சம் வெடிக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கிறதுல அலும்பினப்போ இதை பார்த்து கலர் நல்லா மாறணுங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். வதக்கியாச்சுங்க. பிரண்டை எல்லாம் வதக்கியாச்சு. எடுத்துடலாம். அடுத்தது 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 2 காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் புளி போட்டால் கொஞ்சம் அரிக்காமல் இருக்குங்க. இல்லைன்னா பிரண்டை ரொம்ப அரிக்கும். நாக்கெல்லாம் தொண்டையெல்லாம் அரிக்கும். அதுக்காக கொஞ்சம் ருசிக்கேற்ற மாதிரி புளி போடணும். புளி, பச்சை மிளகா, உளுத்தம்பருப்பு 3 வதக்கணும். அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணும்போது ஒரு பிடி கொத்தமல்லி போட்டுக்கலாம். வேணும்னா நீங்கள் பூண்டு போட்டுக்கலாம். நான் இதில் பூண்டு போடலை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஆற விடலாம். நம்ம எல்லாம் எடுத்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் ஆற விடலாம். ஆறினதும் தேங்காய் ஒரு 4 பத்து தேங்காய் வச்சுட்டு அரைச்சிட்டு வரணும். 5 நிமிஷம் கழிஞ்சு நம்ம பிரண்டை சட்னி அரைச்சின்னு வந்தாச்சுங்க. இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதுலயே சில பேர் வெங்காயம் பூண்டு வச்சு எல்லாம் அரைப்பாங்க.
நான் இன்றைக்கி ஐயர் வீட் ஸ்டைலில் அரைச்சிருக்கேன். இதில் ஒன்றும் நான் பூண்டு வெங்காயம் எதுவும் சேர்த்துக்கல. இப்போ சட்னி அரைச்சது பாருங்கள் இப்படி இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம தாளித்து கொட்டிடலாம். அடுப்பு ஏற்றிக்கலாங்க. அடுப்பு சூடாகட்டும். அடுப்பு சூடாக இருந்தோம். 1 ஸ்பூன் எண்ணெய் விடலாங்க. ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் சூடானதும் கடுகு போடலாங்க தாளிக்கிறதுக்கு. உளுத்தம்பருப்பு போடலாங்க ஒரு 1/2 ஸ்பூனு. கொஞ்சம் பெருங்காயம் போடலாங்க. ஒரு 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலைங்க. பெருங்காயம் ஆனால் கமகமன்னு இருக்கு. தாளிச்சு வச்சுங்க. தாளிச்சு போட்டுக்கலாம். வெட்டியில் போட்டுக்கோங்க. பிரண்டை துவையலுங்க ரெடி ஆகிடுது. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் சத்து இல்லாதவங்க, வைட்டமின் டிஃபிஷியன்சி இருக்கிறவங்க, மற்ற எல்லாருமே சாப்பிட்லாங்க. அவங்க சாப்பிட்டா இன்னும் கொஞ்சம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நீங்கள் இது ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.